கடலை வரைந்தவள் அவளுக்குள் உயிருள்ள கடலொன்றை வரைந்திருக்கிறாள். எதிர்நோக்கா பொழுதொன்றில் கொந்தளித்து உறங்கும் நகரத்தின் கரைகளை விழுங்கிவிடுகிறது. கூந்தலின் அலைக்குள் மீன்கள் குதூகலமாய் கொந்தளிக்கின்றன. பவளப்பாறைகளின் மடிப்புகளில் புனைவுகளில் விளையும் காலம் உறங்குகின்றது. அவளது இதழ் நீல ஒளி கீறிய புன்னகையுடன் இரவினை முத்தமிடுகின்றது. உடலெங்கும் படர்ந்திருக்கிறது பௌர்ணமின் ஈர ஒளி. அவளின் வனாந்தரத்தில் சங்குப்பூச்சிகள் மேய்கின்றன. காலத்தின் சிந்தனையிலேயாவது கடலாமிகள் ஊமை பெண்களாய் அழகு சிந்த நோக்குகின்றன. பார்வைக்குள் அடங்கியிருக்கும் பாடல்களை விடுவிக்க முடியாத ஏக்கம் ததும்ப அவளது கடலுக்குள் ஏகி எண்ணிக்கை மீறுகின்றன காலையும் மாலையும். ஒரு பார்வையில் கடலையே அவளால் சுருட்டி கொள்ள முடியும் கம்பளத்தைப் போல. ஆனால் நெருப்பின் கங்கு வளையத்தினூடாக ஒரு பயணம், தகிக்கும் சூரியனை தலையில் சுமந்ததைப் போல ஓய்தலின்றி தவிக்கிறாள். மாதவன் பூங்குழல் மந்திர கீதத்தில் மாதர் தம்மை மறந்தாட, ஆதவன் கரங்களின் ஆதரவாள் பொன்னியாற்றில் பொற்கோலையாட, காலை பனியில் ரோஜா புது கவிதை பாடியாட, இயற்கையின் அதிசயம் சகரி மக மமத பனித சனிரீனி வானவில் ஓவியம், எங்கெங்கும் பாடுது காதல் கீதங்களே.